நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கார்த்தி என்பவருக்கு பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நண்பர்கள் கொண்டாட்டத்திற்காக அழைத்துள்ளனர். சாலையில் சென்ற கார்த்தியை வழிமறித்த நண்பர்கள் மின்கம்பத்தில் கட்டி வைத்து கேக் வெட்டி, முட்டை, சாணி கரைசல் உள்ளிட்டவைகளை மேலே ஊற்றி கொண்டாடினர். ஆனால் ஒரு திருடனை போல மின்கம்பத்தில் கட்டி வைத்து கொண்டாட்டம் என்ற பெயரில் நண்பரை துன்புறுத்தியதை கண்டு அப்பகுதி மக்கள் முகம் சுழித்தபடி சென்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.